ஓகே இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோனை தான் பார்த்திங்கன்னா பெயிண்ட் அடிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்க போயிடலாம். ஓகே இப்போ ரெட் கலர் பெயிண்ட் எடுத்தான். ஓகே ரெட் கலர் எடுத்தாச்சு. இப்போ எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணணும். ஓகே ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம். ஸோ யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே இப்போது கொஞ்சம் அப்படியே இங்கே கொஞ்சம் மேலே அப்படியே ஏற்றி விட்ருவோம். இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றி விடணும். ஓகே இங்கே கொஞ்சம் ஏற்றி விட்ருவோம். இருங்க கைஸ், அதுவே தானே சரியாயிடும். ஓகே பார்த்தீங்களா சரியாயிடுச்சு. ஓகே அடுத்த வேலைக்கு போயிடலாமா? அடுத்த வேலை வந்து என்ன, ஜிகினா தூவத்து. ஓகே இப்போ இது ரெட் கலரில் இருக்கிறதுனால நம்ம ஆரஞ்சு கலர் ஜிகினா அடிப்போம். ஓகே அடிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே கொஞ்சம் அதிகமாகவே போடுவோம், அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதிகமாகவே போட ஆரம்பிச்சிடுவோம். ஓகே இங்கே போடுவோம், அடுத்து இங்கே கொஞ்சம் போடுவோம். ஓகே இந்த சைடில் அப்படியே போட்டுருவோம். ஸோ ஓகே அப்படியே டிக்கு கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிடும். இருங்க எல்லாத்துலேயும் போட்டுறேன். ஓகே டிக்கு. அடுத்த வேலைக்கு போயிடலாமா? அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ சப்ஸ்கிரைப், பீஸ்.